யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். ஆர் ஜெயராமங்கிறதோட உங்களுக்கு ஜெயராம உங்களுக்கு ஜெயராம. நீங்கள் பல பேர் நிறைய என்ன பேசுகிறீங்கன்னாக்கா, சார் நீங்கள் வந்து எல்லா செய்தியும் சொல்கிறீங்க, எல்லாமே பேசுகிறீங்க, எங்களுக்கு ஏதாவது இந்த சமயத்தில் இந்த மாற்று தீவனமெல்லாம் சொல்கிறீங்களா, அந்த மாற்று தீவனம் எந்த இடத்துல கிடைக்குது என்றெல்லாம் பேசியிருக்கீங்க. அதனால் உங்களுக்காக, நம்ம ஜனங்களுக்காக, நம்மளுக்காக நான் வந்து இங்கே கும்பகோணம் வந்திருக்கேன். கும்பகோணத்தில் அந்த மீனுக்காக, இந்த விரால் மீனுக்கு, மற்ற மீன், எல்லா மீன், இறாக்கி எல்லா இதுவும் கொடுக்குறாங்க இவங்க. அந்த கடையில் தான் நிற்கிறேன். ஏன்னா உங்களுக்காக தான் வந்திருக்கேன், அவங்களுக்காக கூட வரல. அந்த கடையோட ஓனர் இவங்க. மற்ற விஷயமெல்லாம் நீங்கள் வந்து சார்கிட்ட பேசிக்கலாம். மற்ற விஷயமெல்லாம் வந்து அவங்க சார் சொல்லுவாங்க, இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணணுன்ட்டு சார் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க, கடல்லே போய் நின்னாலும் நான் வருவேன் உங்கள் பின்னாடின்னு சொன்னீங்க இல்லைங்களா. நீங்கள் எதை கையை காட்டினாலும் நாங்கள் அதை ஒத்துக்கிறோன்னு சொன்னீங்களா. அதனால தான் உங்களுக்காக தான் நான் இங்கே கும்பகோணம் வந்திருக்கேன். கும்பகோணம் வந்து அந்த மீனுக்கு தீவனம், இறாய்க்கு தீவனம், மற்ற மீன், வளர்ப்பு மீன் எல்லாத்துக்குமே தீவனம் ஐயா வச்சுருக்காங்க. சார்கிட்ட நீங்கள் மற்றதெல்லாம் பேசிங்க, சார் சொல்லுவாங்க. வணக்கம் யூத் பேப்பர் நேயர்களே. ஐயா வந்து இங்கே நம்ம கடைக்கு வந்திருக்காங்கன்னா அது எங்களோட பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். இவங்களை நான் வந்து ஒரு மூணு வருஷமாக நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். யூடியூப் அவங்க வீடியோலாம் நிறையா பார்த்துருக்கேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இந்த மீனை பற்றி, விரால் மீனை வந்து உங்களுக்கு வந்து அதோட புரிதலுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மீனை புரிஞ்சுக்கிட்டால் தான் அதில் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதை நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டு அதை தானும் செஞ்சு மற்றவங்களுக்கும் அதை சொல்கிறாங்கங்கும் போது அவங்க வந்து பெருந்தன்மையானவங்க தான். அவங்க வந்து இங்கே இருக்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் வந்து இப்போ என்னை நம்பி பல்லாயிரம் பேர் இருக்கிறாங்க. சரிங்கய்யா. அது போல் இருக்கிறப்ப விரால் மீனுக்கு தீவனம் நான் மாற்று தீவனம் கொடுக்க சொல்லுவேன். என்னோட மீன் தீவனம் போடுறோம் பார்த்தீங்களா, மீன் அரைச்சி போடுறோம் பார்த்தீங்களா. இப்போ அரைச்சி போடுறப்ப என்ன மாதிரி எல்லாருமே பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே பண்ண முடியாது. என்ன காரணம்னாக்கா, நான் மீன் பிடிச்சிட்டு வந்து சொந்தமாக பிடிச்சிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பக்கத்துலேயும் இருக்குது. எங்களுக்கு தொழிலும் அதான், மீன் பிடிக்கிறவங்க நாங்கள். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், யாருன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நான் யாருன்னு தெரியும், நான் என்ன தொழிலுக்காரன், நான் யாருன்னு எல்லாம் வெளியில் சொல்லியிருக்கேன். அதுபோல் இப்போ இந்த விரால் மீன் தீவனம்ன்ட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு 40 கிராம் வரலையும் வச்சுருக்கீங்க. இன்னொரு எத்தனை மாதத்தில் எங்களுக்கு அந்த பெரிய மீன் வரலையும் தீவனம் கொடுப்பீங்க? எப்போ கிடைக்கும்? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 1/2 கிராம் மீன்லேருந்து ஒரு 45 கிராம் மீனுக்கு உள்ள தீவனம் இப்போ நம்மள்ட்ட கைவசம் இருக்குது. இதில் என்ன ஒரு தாத்பரியம் என்னன்னா, அந்த நிறுவனத்தோட தாத்பரியம் என்னன்னா, இப்போ யாரெல்லாம் குஞ்சு வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம தீவனத்தை கொடுத்து அவங்க அதை நம்ம நிறுவனத்தோட தீவனத்தையே தொடர்றதுக்காண்டி தான் இந்த குஞ்சு தீவனத்தை முத இறக்குமதி பண்ணோம். இல்லைன்னா நம்ம பெரிய மீனோட தீவனத்தையும் இறக்குமதி பண்ணியிருக்கலாம். சரிங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்தியாவுக்கான தயாரிப்பு, இப்போ இது வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணாலும் இதை வந்து பிரத்யேகமாக இந்திய வரையறுப்பும்பாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸும்பாங்க. அதுபடி தான் இந்த தீவனம் வந்து இது தயாரிக்கிறாங்க. அதுக்காண்டி ப்ரொடக்ஷன் லைன் வந்து டிசம்பர் 15 வந்து வந்துடும். அந்த ப்ரொடக்ஷன் லைன் வந்து டிசம்பர் 15 வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஜனவரி 10 இந்த தீவனம் வந்து இந்தியாவுக்கு வந்துடுங்க. அதாவது 2 MMலேருந்து 7 MM வரையும் வருது. நீங்கள் 1.5 கிலோ வரையும் அதை எடுத்துகிட்டு போகலாம். சரிங்க. இப்போ நாங்கள் வந்து நான் படிக்காதால இந்த கணக்கு வழக்கெல்லாம் தெரியாது. என்ன சில பேர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்பாங்க ஃபோனில். இந்த சின்ன மீனில் இந்த இந்த மீன் வந்து வளர்கிறதுக்கான 8 மாதம் ஆகுது. அந்த 8 மாதத்துக்கு நம்ம அந்த தீவனம் எவ்வளவு வரலையும் கொடுக்கணும். எம்மா செல்லும் ஒரு 8 மாதத்துக்கான தீவனம் ஒரு மீனுக்கு. அதாவது வந்து இந்த தீவன நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா FCRம்பாங்க, தீவன மாற்று விகிதம். அதாவது 1 கிலோ மீன் தீவனம் சாப்பிட்டுச்சுன்னா அது வந்து 1 கிலோ மீன் தீவனம் வந்து சாப்பிட்டதுனால அந்த மீன் எவ்வளோ எடை வந்து வைக்கிதுங்கிறது தான் வந்து தீவன மாற்று விகிதம். அதான் FCRம்பாங்க. அதை தான் வந்து நம்ம அந்த நிறுவனம்லாம், மீன் தீவனம் தயாரிக்கிற நிறுவனம்லாம் சொல்லுவாங்களோ இல்லையா. நேரங்கிறது வந்து நம்ம கையில் இருக்குது. குஞ்சோட தரம், தண்ணியோட தரம் உங்களுக்கு நல்லா தெரியும். 2 தீவனம் சம்மந்தப்பட்டு தான் இதோட இது இருக்கு. அப்படி வந்து ஒரு நல்ல நாற்று, அதாவது மீன் குஞ்சு, நல்ல தண்ணீர், இது ரெண்டுமே நல்லா இருந்தால் 8லேருந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளே வந்து 1 கிலோவுக்கு மேலே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் ஜாஸ்தி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் செலவு கேட்டீங்க நீங்கள், இது வந்து FCRம்பாங்க. அந்த தீவன மாற்று விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா 1.3லேருந்து 1.5 வரையும் வரும். இல்லை, அது எனக்கு புரியலைங்க. அது என்ன? அதாவது வந்து 1 கிலோ வளர்கிறதுக்கு 1 கிலோ 300 கிராம்லேருந்து 1 கிலோ 500 கிராம் வரையும் சாப்பிட்றதுக்கான
வாய்ப்புகள் ஒரு இருக்கு. மீனுக்கு. அப்போ வந்து ஒரு நம்ம இதுவரையும் எங்களுக்கு வந்து இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே நம்ம 127 ரூபா வரும் அந்த 1 mm வாங்க அரை. ஆமாங்க. இது வந்து 105 ரூபா கிலோ வரும். அந்த ப்ரோட்டீன்ல பொறுத்து அந்த சைஸை சைஸுக்கு மேலே. இப்போ அதுக்கு மேலே வரது வந்து எங்களுக்கு வந்து இறக்குமதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது என்ன விலைன்னு தெரிய வரும். சரிங்க. ரொம்ப அப்போ தெரிய வரும்போது நாங்கள் வந்து நிறுவனத்தெல்லாம் பேசி ஓரளவுக்கு, ஏன்னா இந்த தீவனத்தை வந்து நம்ம வந்து கையால் தொட்டு பார்க்கறதே ஒரு பெரிய விஷயம். எளிதில் கிடைக்கக்கூடிய தீவனம் கிடையாது. ஆஸ்திரேலியாலலாம் அந்த தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உபயோகப்படுத்துவாங்க. இந்த தீவனத்தை வந்து தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் அங்கேருந்தெல்லாம் வந்து கடத்திட்டு வருவாங்க பங்களாதேஷுக்கு. பங்களாதேஷ்லேருந்து நம்ம கல்கத்தாவுக்கு வரும். அதாவது கடத்தி எடுத்துகிட்டு வர தீவனம் வந்து இப்போ நமக்கு நிறையா அது நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் அந்த மாதிரி தீவனத்தோட முக்கியத்துவத்தை சொல்கிறேன் நான். இப்போ நேரடியாக நம்ம வந்து அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்கும் போது நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த முயற்சி வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதை கொண்டாடுறதுக்கு. அது வந்து அந்த எங்களோட கஷ்டத்தை வந்து நாங்கள் இதை கொண்டாந்து இது பண்ணி அந்த தீவனத்தை இங்கே கொண்டாந்துட்டோம். இதை எல்லாரும் உபயோகப்படுத்தி அதில் வந்து நல்ல விதமாக லாபம் சம்பாதிக்குங்கிறது எங்களோட வேண்டுகோள். விரால் மீன் தீவனத்தை பேசிட்டீங்க. மற்ற என்னென்ன மீனுக்கு என்னென்ன பொருள் இங்கே என்னென்ன இருக்குது உங்கள்கிட்ட? இல்லை, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கர்ட்டிங் நிறுவனம் இல்லாமல் நம்ம சிபி நிறுவனமும் பண்ணிகிட்ருக்கோம். சிபி நிறுவனத்தில் வந்து எல்லா மீனுக்கும் கெண்டை, திலேப்பியா, உங்களுக்கு வந்து ரூப்சந்த், பங்கேசியஸ், கெளுத்தி மீன் எல்லா விதத்துக்குமான வகை வகையான தீவனம் இருக்குங்க. ஒரு 2 mmலேருந்து 8 mm வரையும் இருக்குது. அதாவது வந்து ஒரு 5 கிராம் குஞ்சுலேருந்து ஒரு 1.5 கிலோ மீன் சாப்பிட்ற வரையும் உள்ள தீவனம் இருக்குங்க. ஒரு ப்ரோட்டீன் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 32லேருந்து ஆரம்பித்து 22 வரையும் 22 வரையும் இருக்குது. சரி. இப்போ மற்ற விஷயத்தில் இந்த நோயெல்லாம் வருது இல்லைங்களா? மீனுக்கு நோய் வருது இல்லைங்களா? நான் வந்து உபயோகப்படுத்துறது ஃபுல்லாக பொட்டாசியம் பர்மனெண்ட்டும் அகிர்லையும் சுண்ணாம்பு போடுறேன். அது அந்த விஷயமா வேறு ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கு? இல்லை, இப்போ நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அந்த சூழ்நிலைக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டே போகக்கூடாதுங்க தான் எங்களோட குறிக்கோள். அதாவது வந்து இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளத்தை தயார்படுத்தலேருந்து உண்ணி மருந்து வரையும் எங்கள்கிட்ட இருக்குங்க. ஆனால் அந்த மருந்தெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. அதாவது வந்து இதில் வந்து நம்ம பச்சை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து நுண்ணுயிர் ஊட்டுதலாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம முறையாக பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபா செலவாகுங்க. யாரும் வந்து நம்ம அதை வந்து நம்ம கரெக்டாக சொல்லிடணும். ஏன்னா வந்து மற்ற விவசாயம் மாதிரி மீன் விவசாயம் கிடையாது. ஏன்னா இப்போ தான் வந்து மீன் விவசாயத்துக்கு வந்து கடன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நகை கடன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பணம் இல்லாமல் தான் எல்லாரும் மீன் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஒரு முன்னேற்றம் வந்திருக்கிறதுனால இப்போ அந்த மாதிரி நம்ம நகை கடனோ வட்டியில்லா நகை கடன் அதெல்லாம் வந்துடும். கொஞ்ச நாளில் வந்துச்சுன்னா நீங்கள் முறையாக பண்ணிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபா செலவாகுங்க. அதில் வந்து தண்ணி வந்து நல்லபடியாக இதாகிறதுனால, தண்ணி நல்லா இருக்கிறதுனால மீனுக்கு எந்த விதமான ஒரு அழுத்தமும் இல்லாதனால நல்லபடியாக தீவனம் சாப்பிட்டு நல்லபடியாக வளரும். சரி, அதான் சார். மற்ற விஷயம் என்ன போகிற இந்த மீன் இறாக்கி எல்லாமே உங்கள்கிட்ட தீவனம் இருக்குது? எல்லாத்துக்குமே இருக்குங்க. அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன மீன் வளர்க்குறாங்களோ அதுக்கு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது விரால் மீனுக்கு மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்துங்கிறது கிடையாது. இதோட FCR வந்து 0.6லேருந்து 0.8 வரையும் வருங்க. விரால் மீனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 2-3 இடத்துல கொடுத்து டெஸ்ட் பண்ணதில் 0.7 வந்துருக்கு. அப்போ வந்து ஒரு 40 கிராம் மீன் வளர்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ₹2.40 ₹2.50 செலவாகுங்க. சரி. அதே போல் இந்த கிஃப்ட் திலேப்பியாக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தவறு பண்ணிடுறோம்னா மீன் கொஞ்சம் விட்ட கையோட அதை அப்படியே கண்டுக்கிறது கிடையாது. தீவன விலை ஜாஸ்தின்னு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தீவனத்தை கொடுக்கறத கம்மி பண்ணவும் அதை வளர்ச்சி குன்றி குஞ்சடிக்க ஆரம்பிச்சது. அந்த மாதிரி இடத்துலலாம் இதை நம்ம கொடுத்தோம்னா நல்ல உங்களை மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கேன். ஏன்னாக்கா சில பேர் ஒரு 10,000 மீனை விட்டுட்டு ஒரு 2 கிலோ தீவனம் போட்டு வளர்த்துடலான்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கண்டிஷனாக நடக்காது. நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். நான் இப்போ வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியும், டிவியில் பார்த்துருப்பீங்க, டிவியில் தான் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து இப்போ விமலெல்லாம் இருக்காங்களா? விமல் இப்படி வாங்க. விமல் வாங்க. விமல் இவரை பாருங்க. இவர் வந்து என்கிட்ட 3 வருஷமாக விரால் மீன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் நம்புறதில்லை. இவர் 3 வருஷமாக, இவர் கும்பகோணத்துக்காரர், 3 வருஷமாக விரால் மீன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சில பேர் டவுட்டெல்லாம் கேட்குறாங்க, என்னங்க அந்த 2 சென்ட் இடத்துல 2 சென்ட் இல்லை, சாரி, 1 சென்ட் இடத்துல 2000 மீன் வளர்த்து 1.25 டன் எடுக்கிறது எப்படி சாத்தியமானு சில பேர் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இவர் அதுக்கு சாட்சி. யாருன்னா இவர் வந்து 3 வருஷமாக என்கிட்ட வந்து மீன் எடுத்துக்கிட்டு இருக்கார். இவரே அதை பற்றி சொல்லுவார், அதில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இவர் எத்தனை அந்த சின்ன தொட்டியில் எத்தனை டன்னு எடுத்திருக்காரு, 1 டன்னா 1.5 டன்னான்னு இவரே சொல்லுவார். அந்த பெரிய தொட்டியில் இந்த வருஷம் ஃபுல்லாக இவர் தான் மீன் எடுத்துகிட்டு வந்தார். அதை கழிச்ச மீன் தான் நீங்கள் அங்கே தொட்டிலெலாம் வந்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கழிச்ச மீன் தான். இவர் கழித்து விட்டு வந்த மீன் தான் அந்த தொட்டியில் இருக்கிறது. இவர் தான் அதுக்கான சாட்சி. அவர் பேசுவாருங்க, அவர் சொல்லுவாருங்க. வணக்கங்க. இவர் உண்மையிலேயே சொல்லப்போனால் விரால் வளர்ப்பில் பெரிய கை திறந்த ஆள் ஐயா.
எப்படி இவர் எங்களுக்கெல்லாம் கிடைச்ச பெரிய பொக்கிஷம் அவர் ஐயாவை சொல்ல பொறுத்த வரைக்கும். விரால் மீன் வரப்போ பற்றி சொல்லணும்னா விரால் ஜெயராமன்னா உண்மையிலேயே பெரிய பொக்கிஷம் அவர். அவங்கள்ட்ட மீன் எடுத்து நான் தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கும்பகோணம் நீடாமங்கலம் தஞ்சாவூர் மார்க்கெட்டுக்கெலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் லோக்கல் சேல்ஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே ஆச்சரியம் எங்களுக்கெல்லாம். நான் யாருமே நம்பவே இல்லை. இந்த என்ன ஒரு சென்ட் நிலத்தில் இவ்வளோ ஒரு 2 டன் 3 டன்லாம் விரால் வளர்க்க முடியுமா அப்படின்ட்டு யார் சொன்னா அப்படின்ட்டு என் பேச்செல்லாம் யாருமே கேட்குங்கிறப்போ நான் எல்லாரையும் அழைச்சிட்டு போய் ஐயாட்ட காமிச்சு பிரத்யேகமாக பேட்டிலாம் எடுத்தோம், ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் என்னோடய ஃபேஸ்புக் பேஜ்லாம் நிறையா ஒரு ஃபோட்டோஸ்லாம் பதிவிட்டிருக்கேன். நான் உண்மையிலேயே ரொம்ப பெருமைக்குரிய ஆள் இவர். இந்த விராலை பற்றி சொல்லணும்னா, விரால் வளர்ப்பை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பெருமைக்குரிய ஆள் இவர். மிச்சப்படி இப்போ ராஜாண்ண மூலியமாக இப்போ திரும்ப கும்பகோணத்துக்கு வந்திருக்காங்க இன்றைக்கி. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம், எனக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அவங்க சாரோட மூலியமெல்லாம் கிடையாது, இந்த மக்களோட மூலியத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன். சாருக்காக வரவே இல்லை. நான் வேணுமென்ட்டு நான் சாருக்காக தான் வந்தேன். நானும் மீன் விவசாயம் பண்றோம் தான். மீன் கிட்டத்தட்ட பண்ண வச்சிருக்கேன். உங்களுக்காக நான் வரல, உங்களுக்காக. நீங்க கேள்வி நிறைய கேட்டிருக்கீங்க, அதுக்காக வந்திருக்கேன். சார்கிட்ட ஒரு 100 ரூபா வாங்குறதுக்கோ இல்லை மற்றவங்கள்ட்ட 100 ரூபா வாங்குறதுக்கு என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். விரால் ஜெயராமன்னா தெரியும், லஞ்சம் வாங்காதவன் கமிஷன் வாங்காதவன். இவங்களுக்கு என்னால் ஒரு வியாபாரமும் நடக்கணும். இன்னொரு விஷயமும் இவங்களை பற்றி நான் சொல்லிக்கிறேன். சில பேர் சொல்லியிருக்காங்க, அதை நான் சொல்லணும். இவங்க தீவனம் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன். எல்லாம் வரமாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். ரேட்டு எங்கெங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வராள். அது பல விதமாக இவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப நான் கல்கட்டாலாம் என்னை சாருங்க இட்டுட்டு போயிருக்காங்க, என்னை கல்கட்டா இட்டு போயிருக்காங்க, பஞ்சாப் இட்டு போயிருக்காங்க, டெல்லிக்கு இட்டு போயிருக்காங்க. அங்கெல்லாம் எனக்கு தமிழ் அந்த அவங்க பேசுறதெல்லாம் புரியாது. சாருங்க சொன்னால் தான் எனக்கு புரியும். அது ஒரு பக்கம். ஆனால் இவங்களை இப்போ குறைஞ்சபட்சம் இவங்களோட இதை இவங்களோட வார்த்தையை குறைஞ்சபட்சம் 3 மாதமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா படிக்காத ஆள் இல்லைங்களா. 3 மாதமாக ஃபாலோ பண்ணி நேற்று ஒரு முந்தா நாள் தான் ஒரு சாரு மூலியமாக இவங்களோட நம்பர் எனக்கு கிடச்சிது. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ நம்பர் கிடைக்கிறப்ப நான் விசாரிக்கிறேன். அவங்க இவங்க நம்பர் நான் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள விசாரித்தேன், எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்கிறப்ப இல்லை இருக்கிறதுலேயே அவங்க ரேட்டு இது பண்ணுறாங்க. இப்போ நான் சில இடத்துல போய் தீவனம் வாங்குறப்ப அந்த ரேட்டுக்கும் இந்த ரேட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இது உண்மை. அது ஏன்னா நான் இங்கே விசாரிச்சு தான் அவங்கள்ட்ட நான் அந்த கடையில் நிற்கிறேன். நீங்கள் மற்ற விஷயம் சில பேர்லாம் சொல்லுவாங்க ஏதாவது வியாபார விஷயமா. உங்களுக்கு தெரியும், நான் வியாபார விஷயமா வரமாட்டேன். உங்களுக்காக வந்திருக்கேன். அங்கே சாரு ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகவும் வரல, அவங்களுக்கு பயன்தான். ஆனால் வந்தது உண்மையிலே ஆண்டவன் சாட்சியில் யாருக்காகனா நம்மளுக்காக, நம்ம ஜனங்களுக்காக. நிறைய பேர் கேள்வி, இதே சார் அந்த தீவனம் எங்கே இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சார், எல்லாமே சொல்கிறீங்க, தீவனத்தை பற்றி சொல்லுங்கள் சார்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியாது. நான் தான் டிவியில் பேசியிருப்பேன் முன்னாடியே. கும்பகோணத்தில் இருக்கா, நீங்கள் படித்தவங்க இப்போ கண்டுபிடிங்க, நான் எங்கே போய் கண்டுபிடிக்கிறதுன்னு. அந்த சார் கொடுத்ததுனால சார்கிட்ட வந்திருக்கோம். அவங்களோட ரேட்டெல்லாம் சொன்னாங்க. ரேட்டுன்னு சொன்னப்போ நான் இதுக்கு முன்னாடி விசாரிச்சுட்டு தான் நான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அவங்க சொன்னாங்க 1.25 கிலோ வரும். எனக்கு இந்த கணக்கெல்லாம் போட தெரியாது, இல்லைன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். கணக்கெல்லாம் போட தெரியாது. அந்த ஒரு மீன் 8 மாதத்துக்கு வளர்கிறதுக்கு 8 மாதமோ 9 மாதமோ வளர்கிறதுக்கு கணக்கு வரும்னு நீங்கள் என்ன கேட்டீங்க. அந்த கணக்கு எனக்கு தெரியாது. காலையில் 1 கிலோ வைக்கணும், சாயந்தரம் 1 கிலோ வைக்கணும், ஒரு நாளைக்கு 2 கிலோ வைக்கணும், 1000 மீனுக்கு மேலே 10 கிலோ வரும்னு சொல்லியிருப்பேன். அது என்னோட கணக்கு. சார் இப்போ சொல்லியிருப்பாங்க ஒரு 8 மாதத்துக்கு ஒரு மீன் வளர்கிறதுக்கு குறைஞ்சது 1.7 கிலோவிலேருந்து 1.5 கிலோ வரையிலையும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தாலும் இந்த அவங்க கொடுக்குற ரேட்டுக்கு நம்ம வாங்கி போட்டாலும் அது மிச்சம் தான் நம்மளுக்கு, எந்த வழியிலையும் மிச்சம். எப்படின்னாக்கா நீங்கள் சொல்லுவீங்க, கேள்வி கேட்குறீங்க, 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க சார், 5 லட்ச ரூபா இல்லை 2.5 லட்ச ரூபா போச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு 5 லட்ச ரூபா இப்போ அதை விமலுக்கு கூட தெரியும். இப்போ இந்த வருஷம் அவர் அந்த சின்ன தொட்டியிலேருந்து ஒரு 1.7 டன் எடுத்திருக்காரு. 1.7 டன்னாக்கா என்கிட்ட ஒரு 450 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு 350 ரூபாய்க்கு எடுப்பார் அந்த மீனை. பெரிய மீனாக எடுத்தாருனாக்கா 400 ரூபாய்க்கு எடுப்பார். சின்ன எல்லாமே கலந்து எடுத்தாருன்னா 350 ரூபாய்க்கு கொடுப்பாரு. 350 ரூபா கொடுப்பாரு எனக்கு. நான் அவரே சொல்லுவார், நான் 350 ரூபா கொடுத்துட்டு போகிறேன் ஐயா, நீங்கள் கஷ்டப்பட்டு இது பண்ணுறீங்கன்னு சொல்லுவார். அப்போ அந்த கணக்கு படி பார்க்குறப்ப ஒரு 1.5 டன் வருதுன்னா ஒரு 3.5 லட்ச ரூபானாக்கா எம்மா வருதுங்க 1.5 டன்னு. 1.5 டன்னு உங்களுக்கு இப்போ 1.5 லட்சம் வரும். அது இல்லைங்க, இப்போ 5 லட்ச ரூபா 1.5 டன் 350 ரூபானா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வருது. 5 லட்ச ரூபா போச்சுன்னா நீங்கள் 2 லட்ச ரூபா செலவு பண்ணாலும், ஒரு உதாரணத்துக்கு 2 லட்ச ரூபா செலவு ஆகாது. இந்த தீவனத்துக்கு 2 லட்ச ரூபா செலவு ஆகாது. எனக்கு தெரிஞ்ச வரையிலையும் நான் கண்டிஷனாக சொல்லுவேன். 1.5 டன்னு ஒரு சென்டில் நீங்கள் 1.5 டன்னு மீன் எடுக்கணுமுன்னா 5 லட்ச ரூபான்னு வச்சிங்களா, 2.5 லட்ச ரூபா தீவனம் செலவு மற்ற செலவு போனாலும் கூட நம்மளுக்கு 2.5 லட்ச ரூபா கிடைக்குது.
எத்தனை மாதத்தில் 8 மாதத்தில் கிடைக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ ஆன்சர் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, இங்கே கேட்டுக்கிட்டு சொல்கிறேன். நீ நிறைய கேள்வி நிறைய செலவாகும், என்ன பண்ணணும்லாம் கேட்டிருக்கீங்க. அது எனக்கு தெரியாது, உங்களே தெரிஞ்சால் நான் சொல்லியிருப்பேன். இங்கே வந்து அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன். அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம் ஒரு தொட்டியில், ஒழுங்காக சம்பாதிக்கிறோம்னாங்க அந்த 5 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா செலவானாலும் 2.5 லட்ச ரூபா ஒரு 8 மாதத்தில் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது. இது நீங்கள் லாபமாக நினைக்கணும். தைரியமாக நல்லா துணிச்சலாக பண்ணுங்கள், கேள்வியே கேட்காதீங்க, துணிச்சலாக பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்காகவே நான் இங்கே வந்திருக்கேன். நான் வரவே மாட்டேன், எங்கேயுமே போக மாட்டேன். அது மட்டும் இல்லையா, குறைஞ்ச இடத்துல அதுவும் நம்ம முக்கியமாக சொல்லணும். அப்போ 1 ஏக்கரில் வந்து நம்ம பண்ணும்போது எப்படிங்கிறத நம்ம அது பெருக்கணும். அது சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. இது நான் சொல்கிறது 1 சென்ட்டுக்கான இடத்துல தான் சொல்கிறேன். நம்ம 1 ஏக்கர் 1/2 ஏக்கர் 1/4 ஏக்கருங்கிறது நாங்கள் பெருக்கலாம், மற்றது இதெல்லாம் விஷயலாம். நான் சொல்கிறது 1 சென்ட்டில் 380 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொன்னாங்க சாருங்க. அதே 1 சென்ட்டு கம்மியாக இருக்குங்களா, அந்த இடத்துல தான் அந்த கதையை பேசிகிட்டு இருக்கேன். ஏன் இடத்துல, மற்ற இடம் உங்கள் இடமெல்லாம் நிறையா இருக்கலாம், நீங்கள் பண்ணலாம். சார் சொல்கிற மாதிரி நிறையா பண்ணலாம். அந்த நம்ம அதான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம்னா ஒரு 5 லட்ச ரூபா போனால் போகுது. 5 லட்ச ரூபா நம்மளுக்கு வரட்டுமே. 1 ஏக்கராவில் நீங்கள் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னாக்கா 10 லட்ச ரூபா சம்பாரித்து 1 ஏக்கராவில் 8 மாதத்தில் நீங்கள் வந்து அந்த 5 லட்ச ரூபா எடுக்கிறீங்கன்னா எந்த விவசாயம் பண்ணாலும் முடியாது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நண்பர்களே, புரிதல் ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா ஐயா வளர்க்குறாரு, ஐயா இது பண்ணுறாரு, நம்ம ஏதோ காசு போட்டோம், மீன் வளரல அப்படிங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. நம்ம முழு ஈடுபாடோட நம்பிக்கையோடு செய்யணும். முக்கியமாக சொல்ல போனால் எப்படி இரவு பகல் வராமல் பாடுபடணும். அதை பொறுத்த வரைக்கும் விரால் மீனை பொறுத்த வரைக்கும், விரால் மீன் வளர்க்க ஆசைப்படுறவங்க மீனை வந்து எப்படின்னா ரொம்ப கற்றுக்கணும், மீனை பழகணும். ஐயாலாம் அப்படி தான் கிட்டத்தட்ட நான் பார்த்தது வரைக்கும் என் வாழ்க்கையில் பெரிய பொக்கிஷன் தான் இவர். நான் விரால் மீன் வளர்ப்பை பற்றி ரொம்ப குறுகிய காலத்தில் கற்றுக்கிட்டது அவர்கிட்ட நிறையா விஷயங்கள் நிறையா இருக்குது, நிறையா பகிரலாம். இன்றைக்கி அவரை பார்த்தது பெரிய பாக்கியம் தான். கிட்டத்தட்ட இங்கே ராஜானனோட இங்கே கும்பகோணத்தில் பார்த்து, நான் கும்பகோணம் தான் நேட்டிவ் எனக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு முழு ஈடுபாடோடு செய்ய கற்றுக்கணும். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் முழு ஈடுபாடோட, அதுதான் முக்கியமே. அதுமாரி நம்பிக்கை. ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ விரால் ஜெயராமன் சொல்கிறாரா, அதில் நம்ம என்ன செய்யணும், என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ ராஜானன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோட்டிங் ஃபீடோ எதாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை, இப்படி செய்யணும், இப்படி பண்ணால் தான் அது முழுசாக எடுக்க முடியும். அது எஃப்சிஆர் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க என்னான்ட்டு. நிறையா பேர் காசு போட்டோம் மீன் வளரல, இது பண்ணல, தீனி போட்டோம் மீன் வளரல அப்படிலாம் கிடையாது. அந்த எஃப்சிஆர், அதாவது 1 கிலோ மீன் வளரணுன்னா 1.5 கிலோ வரைக்கும் தீனி எடுக்கும். அதாவது 1 கிலோ 200 கிராம்லேருந்து 1.5 கிலோ வரைக்கும் தீனி எடுக்கும். அப்படிங்கிறப்போ அதோட ரேட்டு நம்ம எவ்வளோ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம், இந்த ரேட்டு 1 கிலோவுக்கு எவ்வளோ மீனோட தீவன ரேட்டு எவ்வளோ வருது, ஒரு 10 மாதம் வளர்கிறதுக்கு 8 மாதம் வளர்கிறதுக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கால்குலேஷன் பண்ணி இவங்க வளர்க்குறாங்கன்னு வச்சுங்க. நான் பார்த்தது வரைக்கும் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் அவங்களோட பெரிய தொட்டி. சின்ன தொட்டி பார்த்தீங்கன்னா 20க்கு 30 இல்லைனா 15க்கு 20 தான் இருக்கும் அந்த தொட்டியோட அளவு. 1 டன் அதில் மீன் பிடிப்பேன். அதாவது என்கிட்ட மீன் பிடிக்க வரவங்கலாம் நாங்கள் 2 பேர் தான் இறங்கி மீன் பிடிப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் விரால் பிடிச்சி ஏற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. 10 நிமிஷத்தில் எப்படா 400 கிலோ 500 கிலோ விரால் பிடிப்பா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லி அவங்கள்ட்டலாம் வீடியோ எடுத்து கொண்டு போய் காட்டினதுக்கப்புறம் தான் நம்பினாங்க. அந்த அளவுக்கு விரால் பிடிக்கணும்னா நம்ம ஒரு நான் ஏரியெல்லாம் போய் எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேத்தியாத்தோப்பு ஏரியில் எடுப்பேன், அப்புறம் அந்தாண்ட கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலைலாம் எடுக்கிறப்போ ஒரு 300 கிலோ 400 கிலோ விரால் பிடிக்குன்னு வச்சுங்க. அவங்க நான் நேத்திலேருந்து பிடிச்சா தான் இன்றைக்கி லோடு ஏற்ற முடியும் 300 கிலோ விரால். ஐயாட்ட அப்படி கிடையாது. 300 கிலோ விரால் பிடிக்கணும்னு வச்சுங்க, சின்ன கைத்து வேலை, கையில் 2 கட்டு கட்டணும்னு வச்சுங்களேன், சாதாரணமாக 2 டேங்கு 3 டேங்கு மீன் ஏற்றிட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு மீனை வளர்த்து வச்சிருப்பாரு, அந்த அளவுக்கு மீன் பிடிக்கலாம். அதாவது நான் நின்று பேசுனால 10க்கு 20 தொட்டியில் 1 டன் மீன் பிடிப்பேன். நான் 1 டன் மீன் பிடிச்சி வண்டியில் ஏற்ற முடியாது என்னால். 2 வண்டி 3 வண்டிலாம் ஏற்றிட்டு வந்திருக்கேன். ஸோ தயவுசெய்து கேளுங்க, இதில் புரிதல் ரொம்ப முக்கியம். இதோட முழு ஆலோசனையாக ஐயா மூலியமாக மிஸ்டர் ராஜாட்ட கேளுங்க. கும்பகோணம் தான் இவர் கான்டாக்ட் நம்பர் எப்பொழுதும் வாங்கிக்கிங்க. தயவுசெய்து மீன் வளர்க்குற நீங்கள் தெளிவோட நல்ல முழு நம்பிக்கையோட வளர்க்குறதுக்கு வழிவகை செய்வாங்க. இவங்களை நம்பி கண்டிப்பாக அதை தொழில் செய்யலாம். நீங்கள் என்ன பேசுங்க. அது மட்டும் இல்லாமங்க, நம்ம இப்போ பொதுவாக இந்த தீவனம் நம்ம அறிமுகப்படுத்தினதுலேருந்து நிறையா நம்மளுக்கு வந்து தொலைபேசி மூலயமா விவசாயிகள் வந்து இந்த தீவனம் விரால் மீன் சாப்பிடுமா, விரால் மீன் தீவனமாக தான் அப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க நம்ம முன்னாடி. இது வந்து விரால் மீன் தீவனம் தாங்க. 100% 1000% விரால் மீன் தீவனம் தான் அது. அதுக்கு தேவையான கலவைகள் எல்லாமே இதில் இருக்குது. அந்த நம்ம விமல் சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கோம்னா அந்த உலகத்தோட ஒரு புரிதல் இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும். அதே போல் விரால் மீன்கிறது வந்து ஒரு மனிதனை தாண்டின ஒரு மீன். ஒரு மனிதனுக்கு கோபம், தாபம், துக்கம் எல்லாமே அந்த விரால் மீனுக்கு உண்டு. அப்போ அந்த விரால் மீன் வந்து ஒரு இயற்கையாக சார்ந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை அதோட ரத்தத்தில் ஊறி இருக்குது. அதை போய் நீங்கள் திடீர்னு வந்து இந்த மூட்டையை நான் வாங்கிட்டு போனேன் விரால் மீன் தீவனம்,
போட்டேன், சாப்பிடலைங்கன்னு நீங்கள் சாப்பிடலன்னு சொல்லவும் முடியாது, சாப்பிடுன்னு நீங்கள் எதிர்பார்க்கவும் முடியாது. அதுக்கு தேவையான வேலைகள் நீங்கள் செஞ்சாதான் அதை வந்து முறையாக நீங்கள் வந்து மீன் அரைச்சோ இல்லை வந்து ஏதோ கோழி குடலை வச்சு அரைச்சோ அதுக்கு ஒரு கவிச்சையை கொடுத்து இந்த தீவனத்தை வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றணுமோ ஒழிய ஒரே நாளில் இந்த தீவனத்தை மீன் சாப்பிடாது. அதே போல் ஒரு ஐயா வந்து போன இதில் வந்து அவங்களோட யூத் பேப்பர் இதில் வந்து நான் அந்த இன்டர்வியூ பார்த்துருந்தேன். அவங்க தெளிவாக சொன்னாங்க, விரால் மீனை எடுத்துக்கொண்டு போய் நான் 20,000 மீனை நான் இது குட்டையில் விட்டுட்டாங்க, தீவனம் எப்படி போகிறதுன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியை தான் தருவும். அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி, அதாவது அதை முறையாக அதை வந்து அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் முறையாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி தாங்க. இந்த தீவனத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக எடை வந்து உங்களுக்கு சீக்கிரத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே ஒரு இதாக அமைஞ்சு போச்சு. இப்போது இதுவரையும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து தேடுதல் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு ஆலோசனை வந்து விராலை பற்றி ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்கும் இருக்காங்க, அதுக்குண்டான தீவனங்களும் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் நல்லபடியாக அதை உபயோகப்படுத்தி பயன்பெறணும். இதை வந்து ஒரு உண்மையை திருப்பியும் வந்து நான் எல்லா இடத்துலையும் இதை சொல்லிகிட்டு இருக்கேன், திருப்பியும் சொல்கிறேன். இந்த நிறுவனம் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது வந்து ஒரு பெரிய பாக்கியம் தான் நம்ம பண்ணுது. அது முறை இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் நம்ம கொண்டாந்துருக்கோம். அதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது ஐயா வந்து எங்களை தேடி வந்ததில் வந்து ரொம்ப சந்தோஷம் ஐயா. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வந்து இது வந்து எனக்கு வந்து என்னோட முன்னேற்றத்துக்கு வந்து இது ஒரு மைல்கல்லாக தான் நினைப்பேன். நான் சும்மா நம்ம வந்து ஒரு தீவனம் விற்றோம், மளிகை கடையில் மைதா மாவு எடுத்து கொடுத்தா மாதிரி இல்லாமல் வரவங்களுக்கு எல்லாம் புரிய வச்சு அவங்க வந்து குறைஞ்ச விலைக்கு வாங்க வந்தாலும் அவங்கள வந்து அந்த தீவனம் உங்களுக்கு ஒத்து வராது, இந்த தீவனம் தான் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பெருமை. ரொம்ப நன்றி ஐயா, வந்து பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து உங்கள் சேவை இன்னும் தொடரணும். எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வந்து ஏதாவது தீவனம் பற்றி யாராவது சந்தேகம் கேட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்கள் நம்பர் கொடுங்க, அவங்களுக்கு நாங்கள் முறையான வழிகாட்டுதல் பண்ணுறோம். அதான் ஐயா, ரொம்ப நன்றி. ரெண்டாவது வந்து இப்போ இந்த இங்கே வர வச்சதும் இங்கே எங்களுக்கு இந்த தெளிவாக வந்து இது பண்ணது சார் ஒரு விமல். ரெண்டாவது பார்த்தீங்களா நம்ம ராஜேஷ் சார். ராஜேஷ் சார் நெடுக்க சொல்லலாம். ராஜேஷ் சார் வந்து அதான் சொல்கிறேன், என்கிட்ட டிவி எடுக்க வர்றவங்களாம் 5 நிமிஷம் பேச சொல்லுவோம். அவங்கள்ட்ட 5 நிமிஷம் தான் பேசுவேன், மற்ற வெளியில் போயின்னு சொல்லிவிடுவேன். அது என்னன்னு தெரியல, அவங்க ராசியாட்டிருக்கு. அவங்க இன்றைக்கி போகலாம் சார் என்னோடனே உடனே வரேன்னு சொன்னாங்க. நான் வரமாட்டேன் யார் பின்னாடி, அது என்னமோ அவங்களோட அதிர்ஷ்டமோ இவங்கள பார்க்கணுங்கிற எண்ணம் ஒன்று. அதனால் நான் கண்டிஷனாக வந்தேன். இப்போ நீங்கள் நேரில் பார்ப்பீங்க, சந்தேகமெல்லாம் நிறைய கேட்டிருப்பீங்க. அந்த விமல் சொல்லியிருப்பார், சும்மனாத்துக்கு சொல்கிறாரு நினைக்காது, என்கிட்ட மீன் வாங்குற ஒரு 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க, அதில் இவர் ஒரு உதாரணம் உங்களுக்கு. இதெல்லாம் உண்மை. எல்லாருக்கும் நன்றிங்க. சார் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்காக தான் நான் வந்தேன், வேறு எதுக்குமே வந்ததுன்னு நினைக்காதீங்க. நல்லா தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்காக தான் வந்தேன், சாருக்காக வரல. அவங்களுக்கு வியாபாரம் அது ஒரு பக்கம். கண்டிப்பாக சார், அவங்களுக்காண்டி தான் நாங்களும் வந்து உங்களுக்காண்டி தான். நான் இங்கே வந்தது காரணமே மற்ற இடத்துல விசாரிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-30 இடத்துல விசாரிச்சுட்டு நான் தான் சொல்லுவேன் அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு சொல்கிறாள். இங்கே தான் நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லுவேன். மற்ற இடத்துல 1000 ரூபானாக்கா இங்கே வந்து அதான் ஒரு ஆல்போன்ஸ் கடை மாதிரி இது நினச்சிங்க. அவங்க ஒரு நண்பர் எனக்கு இருக்காங்க, அதுபோல் இவரும் ஒரு நண்பர். அந்த என்ன பொருள் வேணாலும் இவங்க தருவாங்க, ஆலோசனை நிறையா சொல்லுவாங்க. அவங்களும் மீன் வளர்த்துக்கிட்டு இருந்தவங்களாம். எனக்கு அவங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க சார், உங்களுக்கு நன்றி. ரொம்ப நன்றி. வணக்கம். அதே போல் வந்து நம்ம யூத் பேப்பருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். ஜெயராம் ஐயா வந்தோடனே சொன்னாங்க, எனக்கு வந்து நான் 5 நிமிஷத்தில் எல்லாத்தையும் வெளில கிளம்புங்க, எனக்கு அடுத்த வேலை இருக்குன்னு. என்னை துருவி விஷயம் வாங்குறதுல வந்து யூத் பேப்பர் மாதிரி முடியாதுன்னு. அதனால் யூத் பேப்பருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. உங்கள் சேவை தொடர வாழ்த்துக்கள் சார்.